Hi kitties, today Shobha for a night vlogங்க. ஸோ நைட்டு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டாருங்க. ரொம்ப பேஷண்ட்டாக கட் பண்ணியிருக்காரு குட்டி குட்டியாக. எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு வேலை. ஸோ நான் பிரேக் போட்டு வந்து எல்லாத்தையும் பண்ணி முடிச்சு நானும் சாப்பிட்டுட்டு அகெயின் ஒர்க் போயிட்டேங்க. ஸோ எனக்கு ஒர்க் வந்து இன்னைக்கு கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சு. நான் வந்து முடிக்க 12 o'clock ஆகிடுச்சு. 12 o'clock முடிச்சுட்டு நான் நல்லா தூங்கி எழுந்தேங்க. ஏன்னா இன்னைக்கு 5 o'clock எழுந்துக்க தேவையில்ல, அவருக்கு 10 o'clock தான் ஷிஃப்ட்டு. ஸோ நான் 8:30க்கு எழுந்து நான் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி சாம்பார், ஃப்ரைடேனாலே சாம்பார் தானே வைப்போம். சாம்பாரும் உருளைக்கிழங்கு பொரியலும் அவருக்கு லஞ்சுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டேங்க. ஸோ நேற்றே வந்து நான் அவருக்கு வந்து கிச்சடி பண்ண நினச்சேன். இன்றைக்கி வந்து அது கிச்சடியாக பண்ணிட்டேன். அவரும் சாப்பிட்டு கிளம்பிட்டாருங்க. நானும் பேக் பண்ணிட்டேன். இன்னைக்கு ரொம்ப அரிபரியாக வந்து பண்ண மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து அப்படியே டைம் வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் இதை க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே போதும் ஆயிடுச்சுங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.